pleasant morning to everyone. So morning எழுந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா ஹனி வித் ஹாட் வாட்டரில் தான் டே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அது குடித்தா ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் ஆகும். ஸோ அது வந்து வெயிட் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அதுக்காக இல்லை, எனக்கு ரொம்ப குடிச்சு பழகிருச்சு, டேஸ்ட்டுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக தான் டே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ மார்னிங் ஹனி ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு சப்பாத்திக்கு பிசையலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் பிசைஞ்சு வச்சேன். ஸோ பிளான் வந்து மாறிடுச்சு. தீஷ்குட்டி வந்து பூரி வேணும்னு கேட்டார். ஸோ ஓகே பூரி போடலான்னு சொல்லிட்டு பூரிக்கு குருமா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நார்மலாக பண்ணுற இந்த பாம்பே சட்னி தான். பட் அந்த பாம்பே சட்னிலேயே வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதுக்காக தான் காய்கறிகள் எல்லாமே காலையில் வந்து கட் பண்ணி முடித்து ஃபாஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிக்க போகிறேன். ஸோ அதுக்கான தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பீன்ஸ், கேரட், ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக கறி லீவ்ஸ் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளோட ஆப்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து கடுகு, சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு மிளகாயுமே ஆட் பண்ணிக்கிறேன். காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பல்லாரி வெங்காயம் எவ்வளோ சேர்த்தாலுமே பாம்பே சட்னி வந்து நல்லாயிருக்கும். பாம்பே சட்னிக்கு ரொம்ப மெயினான விஷயம் பார்த்திங்க அப்படின்னா பல்லாரி வெங்காயம் தான். நார்மலாக பாம்பே சட்னி பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே ஆட் பண்ண மாட்டாங்க, ஈவன் பொட்டேட்டோ கூட ஆட் பண்ண மாட்டாங்க. பட் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன் பாம்பே சட்னியில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து தான் பண்ண போகிறேன். ஸோ வந்து பொட்டேட்டோவுமே வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். கேரட் அண்ட் பீன்ஸுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ வெங்காயம் வந்து லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பீன்ஸ், கேரட், டொமேட்டோ மூணையுமே ஒன்றாவே சேர்த்துடலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு டொமேட்டோ வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்மாஷ் ஆகட்டும். அப்புறம் கேரட், பீன்ஸுக்கான ரா வெஜிடபிள் ஸ்மெல்லுமே போகட்டும். ஸோ அது வரைக்கும் லைட்டாக மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பச்சை வடை வந்து போயிருச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நான் வந்து பவுடர், அதாவது மசாலா பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். மெயினாக எந்த ஒரு மசாலா பவுடர் நம்ம இன்றைக்கி ஆட் பண்ண போகிறது கிடையாது. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அதை ஞாபகம் வச்சுட்டு எவ்வளோ வந்து மிளகாய் தூள் வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை சேர்த்துட்டு மசாலா வடை போகிற வரைக்கும் லைட்டாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி எதுக்காக அப்படின்னா நம்மளோட காய் வந்து அரைவேக்காடு வேகிறதுக்காக, ஃபுல்லாக வேக வைக்க வேணாம். ஸோ அரைவேக்காடு மட்டும் வேகட்டும். இது வந்து ஒரு ஓரளவுக்கு ஒரு ஹாஃப் பாயில் மட்டும் வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நான் பொட்டேட்டோ வந்து ஆல்ரெடி வேக வச்சுருந்தேன். ஸோ அதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்மளோட பூரி குருமா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீஸஸாக இருக்கிறத விட இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா குருமா வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா காயுமே ஒரு ஹாஃப் பாயில் வந்து வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க பொட்டேட்டோஸ் எல்லாத்தையுமே நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம், மசாலா எல்லாமே கோட் ஆகிற மாதிரி. ஸோ இந்த டைமில் தான் வந்து நம்ம நல்லா கிளறிட்டு இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட்டுமே சேர்த்துட்டு கொஞ்சம் அதிகமாக வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமில் என்னாகும் அப்படின்னா நம்மளோட பொட்டேட்டோ எல்லாமே எல்லா காய்கறிகளோடு சேர்ந்து வெந்து ஒன்றா கோட் ஆகி வரும். ஸோ வந்து கொஞ்சமாக அதிகமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நான் மீன் குழம்புக்காக வந்து புளியுமே வந்து நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்க போகிறேன். புளி ரொம்ப நேரம் ஊறிச்சு அப்படின்னா மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ பாம்பே சட்னிக்கு ரொம்ப மெயினான விஷயம் வந்து இதுதான். நார்மலாக வந்து கடலை மாவு வந்து கரைச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து என்கிட்ட கடலை மாவு இல்லை. ஸோ அதனால் ஒரு 5 ஸ்பூன் வந்துட்டு பொரிக்கடலை, அதாவது பொட்டுக்கல்லையும் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பும் சேர்த்துட்டு நல்லா பவுடரை இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சிக்கலாம். ஆக்சுவலாக இது கட்டியே ஆகாது. தண்ணி ஊற்றினா அதுவாகவே இந்த கட்டிகள் எல்லாமே வந்து கரைஞ்சிடும். ரொம்ப கிண்டனும் கூட அவசியம் கிடையாது. ஸோ இதை வந்து நான் நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தீஷ்குட்டி கிச்சனுக்குள்ளே வந்திருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தீஷ்குட்டி, நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு? பூரியா? அம்மா நீ அம்மா சேர்ந்து பூரி போடலாமா கண்ணா? உனக்கு கொஞ்சம் வேணுமா? வச்சு என்ன பண்ண போற? கிளே மாதிரி விளையாட போறீங்களா? வேஸ்ட் பண்ணக்கூடாது ரொம்ப, ஓகேவா? அம்மா கொஞ்சமாக கொடுக்குறேன். ஓகே ஓகே டன். ஸோ இப்போ நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃபுல் பாயில் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க பொரிக்கல்ல பேஸ்ட்டை வந்து உள்ளே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து நல்லாவே சிம்மில் வச்சுருங்க. ஒரு 2 to 3 மினிட்ஸில் எல்லாம் கோட்டாகி நல்லா வந்து கெட்டியாக வந்துடும். ஸோ தண்ணி வந்து எவ்வளோ நாளும் ஊற்றிக்கலாம் அந்த ஸ்டேஜில். நான் இன்னும் கொஞ்சம் பவுலையுமே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக தான் தெரியும். நம்ம வந்து பூரி போட்டு முடிக்கிறவங்களையுமே இந்த வெஜிடபிள் பாம்பே சட்னி நல்லாவே திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ வந்து பூரி போடுறதுக்கு கோதுமை மாவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி உருண்டைகள் போட்டு அதை வந்து பூரிக்கு தேவையான சைஸ்களை வந்து நான் உருட்டிட்டு பூரியுமே போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம சேனலில் 5 மினிட்ஸ்லேயே மாவு மிக்சியில் பிசைஞ்சு புதுசுன்னு பூரி எப்படி சுடணும் அப்படின்றதையுமே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்குமே கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ அழகாக புசுன்னு நம்மளோட பூரிகள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்
பூரி வித் வெஜிடபிள் பாம்பே சட்னி நம்ம வீட்டில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ தீஷ்குட்டிக்கு ஃபீட் பண்ணிட வேண்டியதான். ஸோ பாம்பே சட்னியுமே இந்த பக்கம் சைடில் ரெடி ஆயிடுச்சு. 2 to 3 minutesல அந்த பொரிக்கல்ல மாவு ஊற்றிட்டு நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து மேலாப்பில் ஜஸ்ட் வந்து மல்லித்தலை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ஃபிஷ் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும். ஸோ அதுக்காக வந்து ஒரு 1/4 கிலோ போல் வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டை வந்து தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுக்கிறேன். ஸோ ஈஸியாக வந்து சட்டன் வந்து ஸ்கின் ரிமூவ் ஆயிரும். ஸோ இது ஒரு 10 to 15 minutes இப்படியே ஊறட்டும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் காஃபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிராண்ட் வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த காஃபி பவுடர் நான் வாங்கினதே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். பட் காஃபி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நான் இன்றைக்கி உங்கள் கூட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ காஃபி பவுடர் நேம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் காஃபி. டார்க்காக காஃபி குடிக்கிறவங்களுக்கு வந்து இது செட் ஆகும். இது வந்து நீங்கள் 1 ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னாலுமே காஃபி பார்க்குறதுக்கு டார்க்காக இருக்கோ இல்லையோ குடிக்கிறதுக்கு நல்லாவே ஒரு லைட் கசப்பு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தீஷ்குட்டிக்கு வந்து ஒரு புதுசாக வந்து ஆக்டிவிட்டி சொல்லி கொடுத்தேன். ஒன்றும் இல்லை, இப்போலாம் ஷார்ப்னர் வந்து அவரே சீவிட்டு டஸ்ட்பின்லமே போய் போட்டுருவார். ஸோ அந்த ஷார்ப்னர் வச்சு நம்ம சின்ன பிள்ளையில் நிறையாவே விளாண்டுருக்கோம். ஸோ அதை வச்சு நல்ல ஒரு ஆக்டிவிட்டி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து கம்மெல்லாம் கையில் கொடுத்து அவனை வந்து ட்ரெயின் பண்ணேன். ஸோ கம்மெல்லாம் அவர் கரெக்டாகவே வந்து ஷார்ப்னர் வேஸ்ட்டில் வந்து அப்ளை பண்ணார். பட் வந்து கரெக்டான பிளேஸில் மட்டும் ஓரளவுக்கு வந்து ஒட்ட தரல. இதுதான் ஃபஸ்ட்டுன்றனால போக போக ட்ரெயின் ஆயிடுவான் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இதுவே பரவாயில்ல, அவங்ககிட்ட இருந்து இதுவே நான் எதிர்பார்க்கல. இதுவே ஓரளவுக்கு வந்து நல்லாவே அவர் வந்து கரெக்டாகவே ஓரளவுக்கு ஒரு 70% வந்து பேஸ் பண்ணுறாரு. நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் இந்த சைடில் வரைஞ்சிருக்கிறது வந்து நானாக வந்து வரைஞ்சி அவன்கிட்ட வந்து காமிச்சேன். ஸோ இந்த மாதிரி தான் தம்பி கலர் பண்ணணும், இந்த மாதிரி தான் வந்து பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கலர் பண்ணுறது, நான் வந்து ஒட்டுறதை பேஸ்ட் பண்ணுறதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருந்தார். இந்த பேர்டு வந்து அழகாக வந்து அவராகவே பேஸ்ட் பண்ணிவிட்டு கலர் பண்ணுறாரு. ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றதையுமே நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி கொடுத்துட்டு நான் வந்து லஞ்ச் வந்து ரெடி பண்ணுறதுக்காக போயிட்டேன். மீன் குழம்பு வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ இருக்குது. ஸோ அதை வந்து ரொம்ப டீப்பாக வந்து காமிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மேலோட்டமாக தான் காமிச்சிருக்கேன். ஸோ மீன் குழம்போட வீடியோ லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ லஞ்ச் வந்து மீன் குழம்பு தான். மீன் குழம்பு ரெடி பண்ணிவிட்டேன். இது வந்து ஓரளவுக்கு ஃபிஷ்ஷோட ரேட் எல்லாம் பரவாயில்ல. ஸோ காரைக்காலில் இருந்தனால மேபி வந்து எனக்கு ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியலாம். என்ன மீன் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணாங்கெளுத்தியும் பாறை மீனும் வாங்கினேன். நான் முந்தின நாள் ஈவினிங்கே போய் ஹஸ்பண்டோட போய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மார்னிங் டு ஈவினிங் வரைக்குமே அவருக்கு ஒர்க் இருக்குது. ஸோ ஈவினிங்க்கு மேலே தான் அவர் ஃப்ரீயாக இருக்கிறனால ஈவினிங் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். வந்ததுமே வந்து ஹெட்டெல்லாம் தனியாக குழம்புக்கு பிரித்து வாஷ் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஃப்ரைக்கு எல்லாத்தையுமே வந்து மசாலா வந்து நைட்டே கோட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு வந்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஸோ ஃபிஷ் ஃப்ரையுமே ரெடி பண்ணி கொடுத்தேன். தீஷ்குட்டி உட்காந்து சாப்பிட்டுட்டு ஃபிஷ் ஃப்ரை சாப்பிடும்பொழுது ஆனியனும் லெமனும் இல்லாமல் நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஸோ அப்படி பழக்கினாலேயே தீஷ்குட்டி வந்து ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை வந்து வாங்கினதுமே கையில் லெமன் ஒரு 1/2 பீஸ் வந்து கட் பண்ணி கொடுத்துருவேன். அவனாவே ஃபிஷ் ஃப்ரை ஃபுல்லுமே வந்து புழிஞ்சு விட்டுருவான். ஸோ ஃபிஷ் ஃப்ரை சாப்பிடும்போது ஃபிஷ் ஃப்ரை ஒரு பீஸ், ஆனியன் ஒரு பீஸ் சேர்த்து தான் வந்து எப்பயுமே சாப்பிட்றான். தீஷ்குட்டி சாப்பிட்டு முடிச்சதுமே ரொம்ப சிம்பிளான ஆப்போசிட் ஆக்டிவிட்டீஸுமே நான் கொடுத்தேன். ஸோ அதை போக பிக் அண்ட் ஸ்மால் ஆக்டிவிட்டியுமே கொடுத்தேன். வித்தின் 2 minutesக்குள்ளே இப்போலாம் அந்த ஆக்டிவிட்டீஸ் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து முடிச்சிடறான். இதெல்லாம் வந்து கூகுளில் போய் தேடி ஒரு ஒர்க் ஷீட்டாக நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் வந்து வீட்டில் இதுக்காக நம்ம ஒரு 2 நிமிஷம் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணினாலே போதும். நம்மளே சடார்னு வந்து வரைஞ்சி நம்ம குழந்தைங்கள்ட்ட வந்து கொடுத்து ஜாயின் பண்ண சொல்லலாம்.
தீஷ்குட்டி தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு. ஸோ தூங்கி எழுந்திரிச்சக்கப்புறம் தீஷ்குட்டியை வெளியே கூட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணப்போ தான் நமக்கு எப்போயுமே பிடிச்ச ரொம்ப ஃபேவரேட்டான இடம் பீச் தான். ஸோ அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். பட் இந்த டைம் இது ரொம்பவே டிஃப்ரெண்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கனால ரொம்பவே ஃபேமஸான பெசன்ட் நகர் பீச்சுக்கு தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கொரோனா டைம் அப்படின்றனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. குழந்தைங்கள் விளையாடுற பார்க் அது எல்லாமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. பட் பரவாயில்ல, நம்ம பீச்சுக்கு போனால் விளையாடுற ரெண்டே விஷயம், ஒன்று தண்ணி, இன்னொன்று மண். ஒரு 2-3 டாய்ஸ் எல்லாமே நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அதை வச்சு தான் தீஷ்குட்டிக்கு வந்து மண்ணில் வந்து நம்ம எப்படி சின்ன பிள்ளையில விளையாண்டோமோ அதே மாதிரியே வந்து அவனுக்கு வந்து மழையெல்லாம் கட்டி கொடுத்து விளையாட வச்சேன். ஸோ நல்லாவே என்ஜாய் பண்ணி விளையாண்டான். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பலூன் பார்க்க போனேன். ஸோ அந்த அண்ணா வந்து சொன்னாங்க ஜஸ்ட்டு வந்து 20 rupees தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நானும் வாங்கி சுட்டேன். நிஜமாகவே சுட்டுட்டேன். என்னாலேயும் நம்ப முடியல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பட் 20 rupees தான். நம்ம வந்து 5 chances தருவாங்க. 3 பலூன் வந்து நம்ம வந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு 15 rupees மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரியே நான் 3 வந்து வின் பண்ணிட்டேன். தீஷ்குட்டிக்கு 15 rupees மதிப்புள்ள ஒரு பபிள்ஸுமே கொடுத்தாங்க. தீஷ்குட்டி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் அதை வாங்கிட்டு. தீஷ் அம்மா எப்படி சுட்டேன்? பெசன்ட் நகர் பீச்சில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு மெயினான இடம் பார்த்தீங்கன்னா இதுதான். உள்ளே வந்து நல்லா ராட்னம், குழந்தைங்க விளையாடுறதுக்கு குட்டி குட்டி விளையாட்டு எல்லாமே நிறையா இருக்குது. பட் இப்போ வந்து கொரோனா டைம் அப்படின்றனால இது வந்து க்ளோஸில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு vlog எடுத்து சூப்பராக அந்த வீடியோவுமே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் கூடிய சீக்கிரம். கன் ஷூட் பண்ணி வாங்கின கிஃப்ட்டை வச்சு நானும் தீஷ்குட்டியே வந்து ரோட்டில் வந்து நடந்துகிட்டே பபிள்ஸ் விட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணி வந்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ரோடு பார்த்திங்க அப்படின்னா வண்டி எதுவுமே போகாது. பீச்சுக்கு முன்னாடி உள்ள ரோடு இது வந்து பிளாக் பண்ணியிருப்பாங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அப்படியே பாண்டிச்சேரி ராக் பீச் போயிருந்தீங்கன்னா அங்கே வந்து இருக்கும் ரோடு. அதே மாதிரியே தான் இருக்குது, அதே பீச் ரோடு மாதிரியே தான் இருக்குது. அங்கே வந்து ஃபிஷ் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருந்தாங்க. ஸோ அன்றைக்கி மார்னிங் பிடிச்சிட்டு வந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேணும்னா அதுவுமே கூட நம்ம வாங்கிக்கலாம். நான் வந்து பெசன்ட் நகர் பீச்சில் ரொம்ப அதிகமாக பார்த்தேன் ஸ்நாக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் தான் நிறையா இருந்தது. இதோட ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 60 rupees. ஸோ நிறைய பேர் நின்று சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பெசன்ட் நகர் பீச்சுக்கே ஒரு சிம்பிள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்ச்சின்னு கூட சொல்லலாங்க. ஸோ பெசன்ட் நகர் பீச்சில் வந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது சரி, நீங்கள் வெளியே வரும்போது சரி, நம்ம கண்ணில் படுறது தான் இந்த பெரிய சர்ச். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ரொம்ப ப்ளசண்ட்டாகவுமே இருந்தது. ஸோ இதை சுற்றி வந்து நிறைய கடைகள் தான் இருந்தது. ஸோ நாங்களுமே பீச்சில் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு டைம் ஒரு 5:45 ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து பீக் ஹவர்ஸ், நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து அந்த டைமில் வந்து ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். ஸோ வர வழியில் நம்ம ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் வீடியோ, ஆல்ரெடி பட்டியான் கருப்பட்டி காஃபியும் கருப்பட்டி பணியாரமும் எங்களோட ஃபேவரட் ஆகிடுச்சு. ஸோ அந்த கடையில் போய் பணியாரம் காஃபியும் குடிச்சிட்டு தான் வந்தோம். தீஷ்குட்டிக்கு வந்து அந்த காஃபி நாங்கள் கொடுக்கல, அவருமே டேஸ்ட் பண்ணலை. பணியாரம் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்டான் அவன். ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இதோட இந்த vlog வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த vlog வந்து நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கிளம்பிக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய். யுவர்ஸ் GeethuSiddhu.